ஓம் அங்கையர்க்கண்ணம்மையே போற்றி. மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ் சப்பானி பருவம் வேறு பாடல் 6. வானத்து ஒருமுடு உடுத்திரள் சிந்த மலைந்த பரந்தலையில் மன்னவர் பண்ணவர் வாளின் மறிந்தவர் மற்றவர் பொன் தொடியார் பானல் கணையும் முலைக்குவடும் பொறுப்பனையில் பட இமையோர் வைங்குடர் மூளையோடும் புதிது உண்டு பசும் தடி சுவை காணா சேனப்பந்தரின் அலகை திரள் பல குரவை பிணைத்து ஆட திசையில் தலைவர்கள் பெரு நான் எய்த சிறு நான் ஒலிசையா கூனல் சிலையின் நெடும் கனை தொட்டவள் கொட்டுக சப்பானி குடைநிழலில் புவிமகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பானி. பொழிப்புரை. விண்ணில் உள்ள இடியுடன் நட்சத்திர கூட்டமும் சிதறும்படி போரிட்ட போர்க்களத்தில் தேவர்களின் வாளால் வெட்டப்பட்டு இறந்த பூவுலக மன்னர்கள் மற்றும் வீரர்கள் சுவர்க்கம் அடைந்து அங்குள்ள தேவர்களின் பொன்வளையல் அணிந்த தேவமாதர்களை கண்டு மயங்கினர். தேவமாதர்கள் நீலோட்பலம் போன்ற கண்களாகிய அம்பினாலும் மலை போன்ற மார்பகங்களாலும் போரில் ஆயுதங்களைப் போல தாக்கினர். இறந்த தேவர்களின் பெருங்குடலுடன் மூளையையும் பசிய தசையின் சுவையுடன் உண்ட பருந்துகள் பேய் கூட்டங்களுடன் சேர்ந்து குரவை கூத்தை ஆடின. இதை கண்ட 8 திக்குகளிலுள்ள காவல் தலைவர்கள் மிகுந்த வருத்தம் அடைந்தனர். தாயே, அங்கையர்க்கண்ணி, உங்களது சிறிய நாணை ஒலிக்கச் செய்து வளைந்த வில்லினால் நெடிய அம்பை தொடுத்து எல்லா திசைகளின் தலைவர்களையும் வென்று அவர்களை வெட்கப்பட வைத்தீர்கள். உங்களது அழகான கைகளை தட்டி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். உங்களது வெண்கொற்ற குடையின் நிழலில் பூமி தேவியை வைத்து வளர்த்த தாயே, அங்கையர்க்கண்ணி, உங்களது அழகான கைகளை தட்டி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். Meaning, kings and warriors of the earth fought in a battlefield. The thunder-like sound of the war reached the clusters of stars and scattered them. When the warriors, who died in the battle, went to heaven, they fell in love with heavenly women, ornamented with golden bangles. The Devakanyas, with the arrows-like eyes, and mountain-like breasts struck them, like weapons in war. Group of ghosts on the battlefield ate the intestines, the brains, and the fresh meat of the defeated Devas. And the circling vultures in the sky came down, and ate the fresh meat with the ghosts. A group of ghosts, holding on to each other's hands, danced the Kurvai dance. Oh, goddess Ankayarkanni, you bent your bow. You sent your long arrows to vanquish the chieftains of all directions, making them ashamed. Oh, goddess Ankayarkanni, come and clap your beautiful hands, and grant us your grace. You make the Bhumi Devi thrive, and protect her under the shadow of your canopy. Come and clap your beautiful hands, and grant us your grace.